இது என்ன வீடியோனா தும்பல் வீடியோ. இது வந்து ஒரு ப்ரோ வந்து யூடியூப்ல கமெண்ட் கேட்டே இருந்தாங்க, ரொம்ப ரெக்கமெண்ட் பண்ணி கேட்டே இருந்தாங்க. அதனால வந்து இந்த வீடியோ எடுத்தலான்னு இருக்கேன். யார் அதிகமாக தும்புறாங்களோ அவங்க ஜெயிச்சாங்கன்னு அர்த்தம். ஓகே, 3, 2, 1. விடு பண்ணு, நான் ஜெயிச்சேன். என்னால முடியாது சாமி. என்னால முடியாது. ஒரு நாள் தும்பணும். இந்த பக்கம் விடு தம்பி, இவங்களுக்கு வேற வேலையே கிடைக்காது. எதுக்கு மாறும் அப்புறம் அதான் ஜெயிச்சு. ஓகேவா? ஓகே, நீல ஜெயிச்ச, நான் தோத்துட்டேன். பாய் சொல்லல. பாய். இந்த மாதிரிலாம் கமெண்ட் பண்ணாதீங்க தயவுசெய்து. இதே மாதிரி வீடியோ அடுத்து கமெண்ட் பண்ணுங்க. என்ன வீடியோ பண்ணணும்னு சொல்லுங்க. அதே வீடியோ நம்ம பண்றோம். பண்ணுவியா? கண்டிப்பா பண்ணுவியா? ட்ரை பண்றேன். இதவே பண்ண மாட்டேன். ட்ரை பண்றேன். பாய் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.